Hi friends, welcome to Budget Travel 93. இன்னைக்கு நம்ம ஒரு ஆட்டோ ரிவ்யூ பார்க்க போறோம். அதுவும் ஒரு லக்ஸரி கார் Mercedes Benz C220d. இந்த வண்டிக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ரெக்கவரி வேலைலாம் வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஃப்ரெண்டு இந்த வண்டியை வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டாரு, பேனட்டை தூக்கி உள்ளேயும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுங்க அப்படின்ட்டாரு. அங்கே தான் வந்தது இந்த மாதிரி பிரச்சனையே. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ECM போர்டு, அதாவது ECM போர்டில் வந்து தண்ணி பூந்துருச்சு. ECM போர்டுனா நம்மளுக்கு, அதாவது மனிதர்களுக்கு இருக்கிற இதயம் மாதிரி வண்டிங்களுக்கு ECM போர்டு, அதனா பெர்ஃபார்மன்ஸ் இன்ஜின் கண்ட்ரோலே அந்த ECM போர்டு தான் பண்ணுது. இன்ஜின் கிளச் மாடல்னு சொல்லுவாங்க, அதில் தண்ணி பூந்துருச்சு. ஸோ வண்டி வந்து நாங்களும் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். ஒரு 2-3 டேஸ் அது காயிட்டோன்னு அது ஸ்டார்ட்டே ஆகலை. ஸோ ரெக்கவரி வேனை வர சொல்லி வண்டி வந்து ரெக்கவர் பண்ணி பென்ஸ் ஷோரூமுக்கே சுந்தரம் மோட்டார்ஸ் சேலம் இங்கே வந்து கொண்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட்லி வண்டியெலாம் மெயின்டைன் பண்ணுறது இதுலேருந்தே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம நினச்ச மாதிரி வாட்டர் சர்வீஸ்லாம் வந்து பேனட்லாம் தூக்கி அடிக்கக்கூடாது. எல்லாமே சென்சார் டைப்பு, எலக்ட்ரானிக் டைப்பு. இதோட எக்ஸ்பென்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக 25,000 ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லக்ஸுரி கார் வாங்குறது பெருசு இல்லை, மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி. இதே ஒரு மாருதி குரூப்பு, இந்த லோ பட்ஜெட் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ECM போர்டே புதுசே பார்த்தீங்கன்னா ஒரு 7,000 to 8,000 தான் வரும். செகண்ட் ஹேண்டில் வாங்கணும் அப்படின்னா ஒரு 3,000 to 4,000 கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ இந்த ECM போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கே 25,000 கேட்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச சீனியர் மெக்கானிக் வந்தார். அவரே கொஞ்சம் ரேட் வந்து நெகோஷியேட் பண்ணி தான் சொன்னார். அதுவே 25,000 வருதுன்னா இன்னும் ரெஃபரன்ஸ் இல்லாமல் நம்ம டைரெக்டாக கொண்டு போனால் அரௌண்ட் 40,000 வந்துடும். இந்த வண்டி வந்து 2007 மாடலு, சிங்கிள் ஓனரு, பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டி பாருங்கள், லக்ஸுரியாக இருக்கும். வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, ECM போர்டு வந்து இப்போ ஃபால்ட் ஆகிடுச்சு. அதனால் இப்போ ரெக்கவர் பண்ணி கொண்டு போகிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. இந்த ரெக்கவரி வண்டி வந்து சேலத்துலேருந்து வந்திருக்கு. இப்போ ரெக்கவர் பண்ணுறதுக்கு 4,500 சார்ஜ் பண்ணுறாங்க. இதே ஒரு லோ பட்ஜெட் காராக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஒரு செயின் டைப்பில் கட்டி இழுத்துட்டு போயிருக்கலாம். பென்ஸுனால நம்மளால் அதை பண்ண முடியல. இது ஒரு கம்ப்ரஸர் மாடல், அதாவது கம்ப்ரஸர் இன்ஜின் டைப்பு, ரொம்ப லக்ஸுரியாக இருக்கும். இது வந்து இப்போ நிறுத்திட்டாங்க இந்த மாடல். ஆனால் வந்த புதுசில் பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்து ரொம்ப அருமையாக போச்சு. பார்க்கிங் பிரேக்கு, இது ஒரு மேனுவல் வண்டி. பார்க்கிங் பிரேக் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த மாடலுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் வண்டி. இன்னும் மெக்கானிக் ஷாப் போய் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு எக்ஸாக்டாக தெரியல. ஒரு 25,000 சொல்லியிருக்காங்க, அங்கே போனால் தான் தெரியும். இந்த வண்டியோட வெயிட் பார்த்திங்கன்னா 1.5 டன், அதாவது 1500 கிலோ. அப்போ எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பார்த்துங்க. உண்மையில் இம்போர்ட்டட் வண்டி வந்து குவாலிட்டி வைஸ் வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான் கொடுப்பாங்க. அது பென்ஸை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஒரு லக்ஸுரியான காரு பென்ஸ், BMW, ஆடியில் வந்து ரொம்ப குவாலிட்டி, அதாவது நம்மளுக்கு பிடிச்ச வண்டின்னு சொன்னால் நம்ம மெர்சிடஸ் பென்ஸ் தான் சொல்லுவோம். வண்டி கிளம்பிருச்சு, நம்ம பின்னாடியே போய் பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை டேப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் Budget Travel 93.